நம்ம குளிர் ஜுரம் அப்படி அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கருஞ்சீரகம், பூண்டு, வெத்தலை, மிளகு இதெல்லாம் எடுத்துட்டு சுக்கு இதோட சேர்த்து சுக்கு சேர்த்துக்கோங்க. இதெல்லாத்தையுமே நல்லா பவுடர் பண்ணிட்டு அதோட கஷாயம் போட்டு குடிக்கும் போது நார்மலாக நம்ம குளிர் ஜுரம் இருந்தாலோ இல்லை ஜுரம் இருந்தாலோ வந்து சரியாயிடும். அதே போல் குளிர் ஜுரம் இல்லாமல் நார்மலாக ஜுரம் இருந்துச்சுன்னா நிலவேம்பு, பற்படாகம் இதெல்லாத்தையும் பொடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் அதை கஷாயம் பண்ணி குடிச்சிட்டு வரும்போது சரியாயிடும். சில பேர் சொல்லுவாங்க வறட்டு இருமல் இருக்கு, எனக்கு ரொம்ப நாளாக இருந்துகிட்டே இருக்கு, சளி பிடிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து வெத்தலை, மிளகு இது ரெண்டையும் வந்து நல்லா கஷாயம் பண்ணி குடிச்சிட்டு வந்தால் வறட்டு இருமல் எல்லாமே வந்து சரியாயிடும். சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து தேன் வந்து பாலில் வந்து சர்க்கரை சேர்த்துக்காம தேன் கலந்து குடிச்சிட்டு வர சொல்லுங்க. அதே போல ஒரு 2 மிளகு வந்து நல்லா பொடி பண்ணிட்டு அதையும் சேர்த்துட்டு லைட்டா மஞ்சத்தூள் போட்டு குடிக்க சொல்லுங்க. இது பண்ணாலே சரியாயிடும். ரொம்ப நாள் சளி இருக்கும் போது அவங்களுக்கு வந்து பால்ல வந்து பனங்கற்கண்டு போட்டு சாப்பிட சொன்னா அது நல்லா முழுமையாகவே இந்த சளி வந்து குறைய ஆரம்பிச்சிடும். மேலும் ஆரோக்கிய வாழ்விற்கு எளிமையான மருத்துவ குறிப்புகள் மற்றும் சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் அனுபவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RJR ஹாஸ்பிட்டல்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.